ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டி வெல்டிங் ஒர்க்ஸ். இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்ன பார்த்தீங்கன்னா ஓடுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிரே கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே நம்ம டெராகோட் டைல் காட் அடிக்க போகிறோம். ஸோ அதோட தான் வீடியோ. ஸோ ஒர்க்கை ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கிளைண்ட் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ்க்கு முன்னாடி ஆல்ரெடி ஃபேப்ரிகேட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பண்ணும்போதே பழைய ஓடு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு கிரே கலர் பெயிண்ட் அடித்து போட்டிருந்தாங்க. ஸோ 10 இயர்ஸ் ஆச்சுன்னா ஓடும் டேமேஜ் ஆகிடுச்சு. அதேமாதிரி கார்னர் ஓரில் போட்டிருந்த சிமெண்டெல்லாம் அப்படியே வந்துடுச்சு. ஸோ நாங்கள் ரிட்டன் கார்னர் ஒர்க்கு சிமெண்ட் போட்டு டேமேஜ் ஆன ஓடெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு டெராகோட் டைல் காட் அடிக்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா சிங்கிள் கோட்டில் தான் கவர் பண்ணோம். ஸோ ஆல்ரெடி கிரே அடிச்சிருக்கனால கவரிங் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சிங்கிள் கோட்டில் பக்காவாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கிளே டைலை பொறுத்த வரைக்கும் நம்ம வேறு கலர் அடிக்கிறத விட அதை கிளே டைலோட ஒரிஜினல் அதே கலர் அடிக்கும்போது ஓடும் நல்லா ஃபினிஷிங்காக தெரியுது, ஓடும் நல்லா கலர்ஃபுல்லாக எடுத்து காமிக்குது. ஸோ இது கிளே டைலர் ஒரிஜினல் கலர் இல்லை, இருந்தாலும் அந்த ஈக்குவல் கலரில் அடிக்கும்போது சொல்கிறேன். நிறைய யூஸ்ஃபுல்லான ஒர்க்ஸ் இதே மாதிரி போட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் எல்லாம். ஸோ அதோட மேக்ஸிமம் நாங்கள் போடுறதெல்லாம் ஒரு சின்ன நாங்கள் பண்ணுற ஒர்க்கை இந்த மாதிரி ஐடியாலாம் பண்ணலாங்கிறது தான் போடுறோம். ஸோ அது பண்ணுறதும் பண்ணாததும் அவங்கவுங்க விருப்பம், தனிப்பட்ட விருப்பம் தவிர இதுதான் பண்ணணும்னு நாங்கள் எதுலேயுமே சொல்ல வரல. ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம குட்டி வெல்டிங் ஒர்க்ஸ்க்கு சப்போர்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.